சாரி சார். இதில் வந்து அப்பாவை நடித்த வேல்ராமூர்த்தி சாருக்கு பேர் சொல்ல மறந்துட்டேன். சாரி சார், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஃபஸ்ட் டைம் நல்லா இருந்தது. இந்த சொல்லும்போது அப்பாவை அவர் தான் பண்ணணும்னு சொல்லி இந்த கதையை கேட்டு வந்து அப்பா அவருக்கு ரொம்ப நன்றி. தீபா அக்காவுக்கு ரொம்ப நன்றி. ரமா மேடமுக்கு ரொம்ப நன்றி. சிந்தியா மேடமுக்கு ரொம்ப நன்றி. மிக முக்கியமான ஒரு விஷயம் மறந்துடக்கூடாது, சாரி, மாரிமுத்தண்ணன் சார். அவர் வந்து இல்லை அப்படிங்க நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய பேசியிருக்கோம். அவர் வந்து இந்த படத்தை பற்றி ஷூட்டிங்கில் பேசும்போது சுரேஷனோட இப்போ நேரில் பார்க்க கூட கேமரா பேசுறது நல்லா இருக்குது, கண்டிப்பாக நல்லா வருவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஸோ அவரோட ரொம்ப பேசின நினைவுகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் அவர் இப்போ இல்லை, இந்த சமயத்தில் அவர் இல்லை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல அவருக்கு என்னோட இதை நினச்சி சொல்லிக்கிறேன். ஸோ அதனால தான் சரி மாதிரி சொல்லலாம் அப்படின்ட்டு. ஸோ தேங்க்யூ ஆல் டீம்ஸ், எல்லாத்துக்கும் பேரும் வந்தால் சாரி, சீனியர்ஸ் தேங்க்யூ, எல்லாத்துக்கும் தேங்க்யூ. வீராய் மக்கள் பட விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் படைப்பாளிகளுக்கும் பேராற்றல் மிக்க பேனா முனைகளுக்கும் நன்றி, வணக்கம். இன்று ஒரு முகநூல் பதிவு. பிரம்மாண்டமான பருந்து சினிமாக்களை சில நேரங்களில் சிட்டுக்குருவி சினிமாக்கள் சிராய்த்து விடும். மலரும் நினைவுகளை நினைவூட்டுவது மண் சார்ந்த வாழ்வியல் படங்களே. இதை படைப்பாளிகள் யாரும் மறுக்க இயலாது. தமிழ் சினிமாவில் வெற்றிடங்களை நிரப்ப வாழ்வியல் யதார்த்த படங்கள் நிறைய தயாராக வேண்டிய காலகட்டம் இது. வீராயு மக்கள் படக்குழுவினர் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். நண்பர் நாகராஜ் கருப்பையா வாழ்க்கையில் மிகப்பெரிய நிரந்தர சுதந்திர போராளி. அவர் எவ்வளவு தூரம் தன்னம்பிக்கையோடு இருந்து செயல்பட்டு இருக்காருங்கிறத நான்லாம் கூட இருந்து அணுவணுவாக பார்த்துட்டு இருக்கேன். கதைகளை தாண்டி பாடல்களை தாண்டி கண்கலங்கி யதார்த்தமாகவே என்கிட்ட பேசிட்டு இருக்கிற ஒரு நல்ல ஒரு படைப்பாளி அவருக்கு இந்த படம் ஒரு நல்ல முத்திரையை பதிக்கணும். அனைவரும் குடும்பத்தோடு இந்த படத்தை அங்கீகரிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.